கர்த்தரின் சத்தம். கர்த்தருடைய நாமம் உயர்த்தப்படுவதாக. கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, இந்த நாளிலும் கர்த்தரின் சத்தம் ஒன்றை கேட்போம். எரேமியா 14வது அதிகாரம் 16வது வசனம் இப்படி சொல்லுகிறது: அவர்களிடத்தில் தீர்க்க தரிசனம் கேட்கும் ஜனங்களும் எருசலேமின் வீதிகளில் பட்டயத்தாலும் பஞ்சத்தாலும் அழிந்து அவர்களும் அவர்கள் மனைவிகளும் அவர்கள் குமாரரும் அவர்கள் குமாரத்திகளும் அடக்கம் பண்ணுவார் இல்லாமல் கிடப்பார்கள். அவர்களுடைய பொல்லாப்பை அவர்கள் மேல் வரப்பண்ணுவேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். இதில் வரக்கூடிய ஒரு பதத்தை பாருங்கள். அவர்களுடைய பொல்லாப்பை அவர்கள் மேல் வரப்பண்ணுவேன். அவர்கள் செய்த பொல்லாப்பு என்ன? நான் பொல்லாப்பான காரியங்களை செய்தால் அந்த பொல்லாப்பு நிமித்தமாகவே தீங்குகள் எனக்கு வரும், பொல்லாப்பான காரியங்கள் எனக்கு வரும். இவர்கள் செய்த பொல்லாப்பு என்ன? அதற்கு முந்தின வசனம் மிக தெளிவாக நமக்கு சொல்லுகிறது. நான் அனுப்பாதிருந்தும் என் நாமத்தை கொண்டு தீர்க்க தரிசனம் சொல்லி இந்த தேசத்திலே பட்டயமும் பஞ்சமும் வருவதில்லை என்கிற தீர்க்க தரிசிகளை குறித்து இப்படிப்பட்ட தீர்க்கதரிசிகள் பட்டயத்தாலும் பஞ்சத்தாலும் சாவார்கள். தவறான தீர்க்கதரிசிகள், தங்களை தாங்களே தீர்க்கதரிசிகள் என்று சொல்லிக் கொள்கிறவர்கள், கர்த்தருக்கும் தங்களுக்கும் சம்பந்தம் இல்லாமல் தீர்க்க தரிசனம் உரைக்கிறவர்கள், அவர்களுடைய மனதில் தோன்றுகிற காரியங்களை தீர்க்க தரிசனமாக கூறுபவர்கள், அவர்கள் கூடக்கூடிய தீர்க்க தரிசனங்கள் எல்லாம் நமக்கு சாதகமான ஒன்றாகவே இருக்கும். கர்த்தருக்கும் நமக்கும் உள்ள தூரத்தை அவர்கள் கற்றுக் கொடுக்க மாட்டார்கள். நீங்க செய்வதெல்லாம் வாய்க்கும். இன்னும் ஒரு மாசத்துல உங்களுக்கு அப்படி உங்க காணிக்க மட்டும் தந்துருங்க, எங்கேயோ போயிருவீங்க, எப்படியோ உங்களுக்கு ஆசீர்வாதம். தவறானவர்களையும் ஆசீர்வதிக்கிற தீர்க்கதரிசிகள், துன்மார்க்கரையும் புகழ்ந்து பாடக்கூடிய தீர்க்கதரிசிகள், ஆண்டவருக்கும் அவர்களுக்கும் சம்பந்தம் இல்லாதவர்களையும் தங்களுடைய மேடையிலே தூக்கி வைத்து அழகு பார்க்கிற தீர்க்கதரிசிகள், இவர்கள் எல்லாம் கள்ள தீர்க்கதரிசிகள் என்று வேதம் சொல்லுகிறது. ஆண்டவர் சொல்லுகிறார், அவர்களுடைய பொல்லாப்பை அவர்கள் மேல் வர பண்ணுவேன். ரொம்ப கவனமா இருக்கணும். ஒருவேளை நான் தப்பா ஜனங்களை வழிநடத்தி விட்டு நான் இப்ப இருக்கிற வசதியினால நான் சுகபோகமாய் வாழ்ந்துடலாம்னு நினைக்கலாம். நோ, ஒரு நாள் ஆண்டவரே அப்படிப்பட்ட தீர்க்குகளுக்கு எதிராக பொல்லாப்பை வர பண்ணுகிறவர் என்று வசனம் சொல்லுகிறது. அந்த தீர்க்க தரிசனத்துல கேட்கக்கூடிய ஜனங்களுக்கும் பொல்லாப்பு வரும். கவனமா இருப்போம். கண்களை மூடுவோமா? நல்ல ஆண்டவரே, அருமையான இந்த வேலைக்காக நன்றி. கவனத்தோடு எங்கள் வாழ்க்கைய தவறான தீர்க்கனை பார்க்காமல் நீரே எங்களுக்கு எல்லாமே இருக்கிறீரே, உண்மையே சார்ந்து வாழ எங்களுக்கு ஞானம் தார். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.